Hi friends, welcome to my channel. நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது 1928 1928 அளவில் மக்களை எல்லாம் இப்போ நம்ம பஸ் என்று சொல்கிற ஒரு விஷயம்தான் 1928 அளவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தட்டி வேன் என்று சொல்லி அழைக்கப்பட்டு அதுதான் எங்களை ட்ராவல் இங்கேருந்து இடங்களுக்கு கொண்டு செல்கிறதுக்கு செம்ம யூஸ்ஃபுல்லாக இருந்தது இந்த வாகனம் தான். இப்போ இது அப்படியே மாறி மாறி லொரியோட ஷேப்லாம் வந்துடுச்சு. இது லொரியோட ஷேப் தான், பார்க்கும்போது ஒரு லொரியோட ஷேப் தான். ஆனால் இதுதான் எங்களை பேசஞ்சரை கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருந்த அந்த கால பஸ் என்று சொல்லுவாங்க. தட்டி வேன் என்று தமிழில் நல்ல வடிவாக தட்டி வேன்னு சொல்லுவாங்க. இந்த வாகனம் இப்போ நான் மியூசியத்தில் போய் இருந்து எடுத்துனான். இப்போ இங்கே இல்லை, இப்போ இந்த காலம் யாருமே பயன்படுத்துறது இல்லை. ஆனால் இது மியூசியத்தில் இருக்குது. 1928ஆம் ஆண்டு என்று சொல்ல ஒரு பொக்கிஷம் மாதிரி வச்சுருக்கிறாங்க. நாம் அந்த காலம் இல்லாட்டியும் அந்த பொக்கிஷங்கள் பாதுகாக்கப்பட வேணும். எங்களோட வரலாறு கட்டாயம் அழியாமல் பாதுகாக்கப்பட வேண்டியது ஒவ்வொரு தனி மனிதன் கடமை. அந்த மட்டத்தில் இப்படியான வீடியோ போடுறதில் எனக்கு பெரிய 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 சந்தோஷம். என்ன சொன்னால் நாங்கள் இல்லாத காலகட்டத்திலையும் இந்த வீடியோக்கள் நமது வரலாற்றை வெளியே சொல்லக்கூடியவராக இருக்கும். இது பார்த்திங்கன்னு சொன்னால் அவங்க அப்படியே அதே வேனை அப்படியே ரினியூ பண்ணது போல் புதுசாக அப்படியே வச்சுருக்கிறாங்க. எந்த விதமான மாற்றமுமே செய்யாமல் 1928ஆம் ஆண்டு இருந்த அப்படியே அந்த வாகனத்தை அதே மாதிரி ரினியூ பண்ணாமல் அப்படியே கொஞ்சம் மெருகூட்டி வச்சுருக்கிறாங்க. என்ன மக்களுக்கு இதுதான் உண்மையான வாகனம் வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தணுன்றதுக்காக. உள்ளே பார்த்திங்கன்னு சொன்னால் எந்த விதமான அலங்காரங்களும் இல்லை. உள்ளே பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு டேபிள் மாதிரி தான் வச்சுருப்பாங்க. நம்ம உள்ள பேசஞ்சர் எல்லாம் உள்ளே போய் இருந்து ட்ராவல் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ தான் சொகுசு பஸ், பலூன் பஸ், என்ன எக்ஸ்ட்ரா ஏசி பஸ் எல்லாம் வந்துட்டு. பட் இதுதான் அந்த காலப்பகுதியில் எங்களை எல்லாம் கொண்டு சுமந்ததாக சொல்லியிருக்கிறாங்க. செம்மையான ஒரு வீடியோ, நீங்கள் கடைசியும் பாருங்கள். இப்படியான வீடியோ உங்களுக்கு கிடைக்காது. நமக்கு நேர பார்க்குறதுக்கு நாம் எல்லாம் கொடுத்து வச்சுருக்கணும் இப்படியான சில வரப்பிரசாதங்களை. அதுபோல தான் இந்த வீடியோ உங்களுக்காக நான் ஷூட் பண்ணியிருக்கிறேன். கடைசியும் பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குற ஆளாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வீடியோ இருக்குது, ஃபுல்லாக பாருங்கள்.